हाय सांग मैंने ଏବେ ଆମେ ବଡ଼ସୁମାଳ କପଳେଶ୍ୱର ମନ୍ଦିରକୁ ଆସିଛୁ। ଆପଣ ଦେଖିପାରୁଥିବେ ଆଉ ଦେଖନ୍ତୁ ଫୁଲ୍ ଭ୍ୟୁଜ୍ କେମିତି ଲାଗୁଛି। ଆପଣ ଯଦି ଭଲ ଲାଗିବ ଏ ଭିଡ଼ିଓ ଲାଇକ୍ ସେୟାର କମେଣ୍ଟ କରିବେ। சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பருக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம் இறப்பிலி உன் கால்களை சிறங்குவித்து தேடினோம். தூக்கி போறானே புள்ள போல தோளு மேல உன்னை தூக்கி போறானே கண்ணு ரெண்டு போதல கைய கால ஓடல கங்கையத்தான் தேடிக்கிட்டு தன்னைத்தானே சுமந்துக்கிட்டு லிங்கம் நடந்து போகுதே. ஒளிர்விடும் எம் தேசனே குளிர்மலை தன் வாசனே எழுமிகு எம் நேசனே அழித்தொழிக்கும் ஈசனே இல்லாமல் ஆடும் பந்தமே கல்லாகி நிற்கும் முந்தமே கல்லாயங்கட்கு சொந்தமே எல்லா உயிர்க்கும் அந்தமே. சிவனுக்கு 1000 பாட்டி இல்ல, ஒவ்வொரு நிமிஷமும் உச்சி குளிரும். சரியா?